friends, welcome back to my YouTube channel Sathya SNM and I am your friend Suman. So உங்களுக்கு வந்து thumbnail பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம மசாலா டீ எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா தயவு செய்து subscribe பண்ணிருங்க and மறக்காம bell button press பண்ணிருங்க. So இந்த மசாலா டீ வந்து யூசுவலா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எப்படி பண்ணனும்னு. But for the first time நான் வந்து மசாலா டீ வந்து நான் வந்து பண்ண போறேன். நான் குடிச்சிருக்கேன் பட் நான் இன்னைக்கு prepare பண்ண போறேன். யூசுவலி நான் வந்து டெய்லி ஜிஞ்சர் டீ தான் குடிக்கிறேன். ஓகே, அதனால இப்போ நான் வந்து ஏதாவது ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணோம் நம்ம வந்து யூடியூப்ல அண்ட் கூகுளில் சர்ச் பண்ணுவோம். பட் வந்து நான் அந்த ரெண்டுமே பண்ணலை. நான் வந்து என்னோட கசினுக்கு தான் கால் பண்ணி அவன்கிட்ட வந்து ரெசிபி கேட்டேன். எங்கள் ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா அவன் தான் சூப்பராக மசாலா டீ பண்ணுவான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஐ ஜஸ்ட் காட் த ரெசிபி ஃப்ரம் ஹிம். இன்னைக்கு அந்த ரெசிபியை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே டேரெக்டாக போகலாம். இப்போ நம்ம மசாலா டீக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். இஞ்சி எடுத்துக்கோங்க, துளசி இலை இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அது கூடவே கிராம்பு ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 6 மிளகு, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் பூ இதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போது 3 கப் டீக்கு 1.5 கப் பால் எடுத்துருக்கேன். அது கூடவே டீ தூள் எடுத்துக்கேன். அதுக்கப்புறம் சர்க்கரை. இப்போ இந்த எல்லா மசாலாயுமே நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக தட்டிடுங்க. அது கூடவே இந்த இஞ்சியும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டீ ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். டீ பேன் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து 3 பேருக்கு டீ செய்கிறனால 1.5 கப் பாலும் 1.5 கப் தண்ணியும் ஆட் பண்ணுறேன். ஒன்றரை கப் பால் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் காப்பி பொடி ஆட் பண்ணுவோம். 1.5 கப் பாலுக்கு நான் வந்து 1.5 கப் காப்பி பொடி ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து காப்பி பொடி ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பாலை வந்து நம்ம ஒரு கொதி வர வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த இருக்க மசாலாவை ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அந்த மசாலா ஆட் பண்ணக்கூடாது. பால் வந்து தெரிச்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக அதுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த மசாலா டீ பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நல்லது. இப்போ இருக்க கண்டிஷனுக்கு வந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மசாலா வந்து நம்ம பாடிக்கு வந்து ஒரு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால் நீங்கள் அது டெய்லி 2 டைம் டீ பண்ணுறீங்கன்னா ஒரு டைம் இந்த மசாலா டீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இடித்து வச்ச மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்க அந்த காப்பி பொடியும் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா கூடவே நீங்கள் எடுத்து வச்சுருக்க துளசி இலையும் ஆட் பண்ணிடுங்க. துளசி இலை வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லது, பாடிக்கு ரொம்பவே நல்லது. அதையும் டெய்லி வந்து நீங்கள் டீ குடிக்கிறீங்கன்னா அந்த துளசி இலை சேர்த்தே நீங்கள் வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ இந்த டீ கூட நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சுகர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து டீயை வந்து நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வந்து பாயில் பண்ணணும். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு ஒரு 4 to 5 மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணுறோம். இப்போ இருக்க சிச்சுவேஷனில் நீங்கள் இந்த மசாலா டீ வந்து டெய்லி ஒருக்காவது ட்ரை பண்ணணும். இந்த மசாலா டீயில் இருக்க மசாலாவும் துளசியும் நம்ம பாடிக்கு ரொம்பவே நல்லது. அதனால உங்களுக்கு வந்து கோல்டு காஃப் அதெல்லாம் வராமல் இருக்கும் இந்த மசாலா டீ குடிக்கிறதுனால. ஜிஞ்சரும் ஒரு நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். ஸோ அதுவும் நம்ம ஆட் பண்ணியிருக்கனால இந்த மாதிரி நீங்கள் வந்து மசாலா டீ போட்டு குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா டீ வந்து பாயில் ஆகிட்டு இருக்குது. நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. ஒரு மேக்ஸிமம் 4 to 5 மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மசாலா டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா டீ வந்து நீங்கள் டெய்லி குடிக்கிறதுனால உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் வரவே வராது. அதுக்கப்புறம் உங்களுக்கு கோல்டு, சளி, காஃப் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சுத்தமாக சரியாயிரும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபேவரட்டான ஸ்நாக் கூட சர்வ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.